ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்ட்ரீட் லைட்லேயும் ஃபோக்கஸ் லைட்லேயும் வந்து சோக் போயிடுச்சுன்னா அதை எப்படி மாற்றுறதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து நம்ம 2 லைட் எடுத்துருக்கோம், ஒரு ஃபோக்கஸ் லைட்டு ஒரு ஸ்ட்ரீட் லைட்டு. ரெண்டுமே வந்து 50 வாட்ஸு. இதில் தான் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்ட்ரீட் லைட்டை வந்து செக் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு 50 வாட் ஸ்ட்ரீட் லைட்டு. இந்த ஸ்ட்ரீட் லைட்டில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு சோக்கை மாற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்ட்ரீட் லைட்டு உங்களுக்கு எரியுதா இல்லையான்றதை நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போது பவர் ஆன் பண்ணி பார்க்குறேன். லைட்டு வந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை. விசிபிளாக பார்க்கும்போது லைட்டு வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எந்த லைட்டும் வந்து டேமேஜ் ஆன மாதிரி தெரியல. நம்ம நல்லா க்ளோஸ்அப்பில் பார்த்தாலும் கிளியராக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சோக் தான் வந்து போயிருக்கணும். சோக்கை வந்து நம்ம இப்போ மாற்றி பார்த்துடலாம். பேக் சைடில் இந்த இடத்துல தான் வந்து சோக் கொடுத்துருப்பாங்க. ஸ்க்ரூஸ் கழட்டி அந்த சோக்கை வந்து மாற்றி பார்த்தா நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். இந்த மாதிரி ஸ்ட்ரீட் லைட்லாம் வந்து ப்ராப்பரான எர்த்திங் கனெக்ஷன் கொடுத்து செக் பண்ணணும். நான் உங்களுக்காக டெமோக்காக தான் இந்த மாதிரி காட்டுறேன். நீங்கள் எர்த்திங் பண்ணாமல் இதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எர்த்து ஷாக் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பாருங்கள், இந்த ஸ்கொயராக இருக்குது பாருங்கள், இதுதான் வந்து சோக்கு. இது மோல்டடாக உள்ளே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, அதை ஒட்டி வச்சுருப்பாங்க. அதை கரெக்டாக எடுக்கணும். இப்போது இது எடுத்தாச்சு. இதுதான் இன்புட் ஒயரு. ப்ளூ அண்ட் ப்ரௌனு ஃபேஸு நியூட்ரல். ப்ளூவும் ப்ரௌனும் வந்து ஃபேஸ் நியூட்ரலு. அது ஒரு சைடு வந்து கட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல புது சோக்கோட ஃபேஸ் நியூட்ரல் கொடுக்கணும். ரெட்டு பிளாக் வந்து ப்ளஸ் மைனஸு. அந்த இடத்துல புது சோக்கோட ரெட்டு பிளாக்கை வந்து கனெக்ட் பண்ணணும். இவ்வளோ தான் நம்ம பண்ண வேண்டியது. இப்போ பாருங்கள், நான் இந்த எண்ணில் கட் பண்ணிடுறேன். ஃபேஸ் நியூட்ரல் கட் பண்ணியாச்சு. அதேமாதிரி லைட்டுக்கு இன்புட் போகிற ரெட்டு பிளாக்கையும் வந்து கட் பண்ணி வச்சாச்சு. இது வந்து ஒரு 50 வாட்ஸ் சோக்கு. இந்த மாதிரி சோக் காமிச்சு நீங்கள் கடையில் கேட்டிங்கனாவே உங்களுக்கு ஒரு 50 வாட்ஸ் சோக் கொடுப்பாங்க. இது வந்து சைஸ் வந்து கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. 50 வாட்ஸ் சோக்குன்னு கேளுங்க, அவங்களே கடைக்காரே கரெக்டாக கொடுப்பாங்க. பாருங்க, இந்த ரெட்டு பிளாக் வந்து ப்ளஸ் மைனஸு, ப்ரௌன் ப்ளூ வந்து ஃபேஸ் நியூட்ரல். லைட்டில் ஏற்கனவே இருக்கிற ரெட் பிளாக்கோட இந்த ரெட் பிளாக்கை வந்து கனெக்ட் பண்ணோம். அதேமாரி ப்ளூ ப்ரௌனோட ப்ளூ ப்ரௌனை கனெக்ட் பண்ணணும். சிம்பிளான விஷயந்தான். நம்ம எல்லாருமே இதை வீட்டிலே பண்ண முடியும். இது தெரியாமல் நிறைய பேர் வந்து ஸ்ட்ரீட் லைட்டர்ஸ்லாம் வந்து தூக்கி போட்டுறாங்க. இது வந்து ஒரு ஒன் டைம் யூஸ்ன்னு நினச்சிட்ருக்காங்க. இதை வந்து நம்ம ரீயூஸ் பண்ண முடியும். அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. மேக்ஸிமம் வந்து இதில் சோக் தான் போகும். ரொம்ப ரேராக தான் வந்து லைட்ஸ், அதாவது பேனல் லைட்டு வந்து டேமேஜ் ஆகும். பேனல் லைட் போனாலும் பேனல் லைட்டை வந்து மாற்றலாம். அதுக்கான வீடியோ வந்து நான் பின்னாடி தரேன். பேனல் லைட் ரிப்பேர் பண்ணுறது எப்படின்றது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அது லிங்க்கு மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போது ஒயரை நல்லா சீவி ரெண்டுத்தையும் வந்து கனெக்ட் பண்ணி டேப் பண்ணணும். ஒயர்லாம் வந்து நல்லா சீவி பாடியில் டச் ஆகாத மாதிரி கனெக்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு கனெக்ஷனுக்கும் வந்து ப்ராப்பரான இன்சுலேஷன் டேப் கொடுங்க. நீங்கள் சோக் வாங்கும்போது அந்த பாக்ஸில் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுமான்ட்டு சைஸ் பார்த்து வாங்கிக்கோங்க.
இப்போது ஒரு சைடு வந்து ஒயர் கனெக்ட் பண்ணியாச்சு, இன்னொரு சைடு வந்து ப்ளஸ் மைனஸ் கனெக்ட் பண்ணுறோம். இதுக்கு ப்ராப்பராக இன்சுலேஷன் டேப்பு ஒவ்வொரு ஜாயிண்ட்டுக்கும் கொடுக்கணும். இல்லைன்னா பாடியில் எங்கன்னா டச் ஆகி ஷார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மறக்காமல் இன்சுலேஷன் டேப் வந்து நல்லா ப்ராப்பராக ஃபுல் டைட்டாக பண்ணணும். இது இந்த மாதிரி ஜாயிண்ட் தான் பண்ண முடியும். ஏன்னா சோக்கில் வந்து மோல்ட் பண்ணிகிட்ருப்பாங்க, அதை நம்ம கழட்டலாம் முடியாது. இல்லைன்னா அந்த மாதிரி கழட்டுற மாதிரி இருந்தால் நம்ம வந்து உள்ளே சால்டிங் பண்ணியிருக்க முடியும். இது மோல்டட் சோக்குன்றதால இந்த மாதிரி கட் பண்ணி தான் நம்ம வந்து ஜாயின் பண்ண முடியும். இப்போது ஒரு சிம்பிளான டேப்பிங் வந்து உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறதுக்காக பண்ணியிருக்கேன். இப்போது இன்புட்டில் லைன் கனெக்ஷன் கொடுத்து செக் பண்ணி பார்த்துருவோம். இப்போது ப்ளூவும் ப்ரௌனும் வந்து ஃபேஸ் நியூட்ரல் கனெக்ட் பண்ணி செக் பண்ணுறேன். பாருங்கள், ஸ்ட்ரீட் லைட் வந்து ஃபுல் பவரோட கரெக்டாக எரியுது. இப்போது உள்ளே வந்து ஃபஸ்ட் கிளாஸாக ஃபிக்ஸ் பண்ணி வாட்டர் ப்ரூஃபுக்கு வர கேஸ்கெட்டு, அதாவது அந்த கேஸ்கெட்லாம் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி லாக் பண்ணிடலாம். அப்போ தான் தண்ணி உள்ளே போகாது. இதே போல் சேம் மெத்தடில் நம்ம வந்து ஃபோக்கஸ் லைட்டையும் பண்ண போகிறோம். இந்த கேஸ்கெட் போடும்போது கரெக்டாக பார்த்து போடுங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு சோக்குள்ளே தண்ணி இறங்காது. நம்ம ஸ்ட்ரீட் லைட்லாம் வந்து எக்ஸ்டர்னலில் போகிறதால தண்ணி உள்ளே போகாத மாதிரி பார்த்துக்கணும். இப்போது நம்மளுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ரீட் லைட்டு ரெடி ஆகிடுச்சு. இதோட விலை பார்த்திங்கன்னா வெறும் 180 ரூபாலேருந்து 220 ரூபாக்குள்ளே தான் இருக்கும். இதுக்காக ஒரு லைட்டை வேஸ்ட்டாக 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்து வாங்க தேவையில்ல. இப்போ அடுத்ததாக ஃபோக்கஸ் லைட்டை வந்து செக் பண்ணுறோம் பாருங்கள். இதுவும் வந்து கரண்டில் செக் பண்ணி பார்த்தாச்சு, லைட் எரியல. அதே போல் நம்ம இதையும் வந்து ஸ்க்ரூஸ்லாம் கழட்டிடுறோம். சேம் ப்ரொசீஜர் தான். அதில் வந்து தனியாக பின்னாடி பேக் சைடில் கொடுத்துருந்தாங்க, இதில் பாட்டமில் கீழே கொடுத்துருப்பாங்க சோக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா லைட் வந்து விசிபிளாக எந்த டேமேஜும் இல்லாத மாதிரி தான் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து சோக்கை வந்து மாற்றி செக் பண்ணி பார்க்க போகிறோம். எப்போவுமே இந்த மாதிரி லைட் ரிப்பேர் பண்ணும்போது ஸ்பேருக்கு ஒரு சோக்கு வச்சு செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதுதான் ஃபால்ட்டுன்றதை ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது பாருங்கள், அந்த சோக்கோட இது ரொம்ப பெருசாகவே இருக்குது. ஆனால் நான் வாங்கிட்டு வந்த சோக்கு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. அது கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும், அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. அதே போல் தான் ஃபேஸ் நியூட்ரல் வந்து ப்ளூவும் ப்ரௌனும் கனெக்ட் பண்ணிடுறோம். போர்ட்லேருந்து வர ரெட்டு பிளாக்கு வந்து சோக்கோட ரெட்டு பிளாக்குக்கு கனெக்ட் பண்ணிடுறோம். இதுலேயும் நம்ம ஒயர் கனெக்ட் பண்ணி உள்ளே டச் ஆகாத மாதிரி டேப் பண்ணோம். இப்போ உங்களுக்காக ஒரு சின்ன டெம்ப்ரரி லைனிங் மாதிரி கொடுத்து உங்களுக்கு செக் பண்ணி காட்ட போகிறேன்.
இது எரியுதா இல்லையான்றதை காட்டணுன்றதுக்காக இப்படி பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. ஃபுல் இன்சுலேஷனோட ப்ராப்பர் கனெக்ஷனோட பண்ணுங்கள். சும்மா டெம்ப்ரரியாக லைட்டாக ஒரு சுற்று டேப் அடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வீட்டிலே வந்து சாக் மாற்றி இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்ட்ரீட் லைட்ஸ் இதெல்லாம் நீங்கள் புதுசாக வாங்கினா 2000 3000 ஆகும். நீங்கள் இந்த மாதிரி சின்னதாக ரிப்பேர் பண்ணி வீட்டில் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஃபேஸ் நியூட்ரல் கனெக்ட் பண்ணி சுவிட்ச் ஆன் பண்ணுற பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி எர்த்து கனெக்ட் பண்ணாமல் பண்ணால் பாடி எர்த் வரும். பாருங்கள், டெஸ்ட் வச்சா லைட் எரியுது. திரும்பவும் சொல்கிறேன், எர்த்து வந்து எப்போவுமே கனெக்ட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஷாக்கு இதெல்லாம் அவாய்ட் பண்ண முடியும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.